குட் மார்னிங் கைஸ். இன்றைக்கும் மழை தான், நைட்டும் மழை தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு, காலையிலே மழை தான். ஆக்சுவலாக டைம் 8:40 சம்திங், ஆனால் 6 o'clockலேருந்து மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. டைம் இப்போது 9:30 ஆயிடுச்சுங்க. மழை நின்றுச்சு. அதில் கிளைமேட் இப்படி தான் இருக்குது. அடுத்த மழை வருதா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் கைஸ். எல்லாம் நிறைய பார்த்துருக்காங்க. தோட்டம் உழுது போட்டிருக்காங்க போல. மழை பெய்யுது, பெஞ்சிட்டு தான் இருக்கு. நைட்டு காமிச்சேன் இல்லையா, அந்த ஃப்ளவர் எப்படி காலையில் விரிஞ்சிருக்கு பாருங்க. இலை காணமே அடா. எல்லாம் மழையில் நனைஞ்சு இருக்காங்க. டைம் இப்போது 1:30 கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் மழை தான் பெய்யுது பாருங்க, பெஞ்சிட்டே இருக்கு. ஃபோர் 15 மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு, காற்று அடிச்சிருக்க முடியாது. ஐயோ, தொட்டி விழுந்துருச்சே. பார்க்கலாம். தொட்டி கவுந்து போகிற அளவுக்கு காற்று அடிச்சிருக்கு. நிமித்து வச்சாச்சு ஒரு வழியாக. காற்று அடிக்குது பாருங்க. அந்த பக்கம் ஏரியா வட்டக்கானல் ஏரியா. நிறைய தடவை சொல்லிட்டேன், அந்த தண்ணி சத்தம் தனியாக கேட்குது. ஓகே கைஸ், பார்க்கலாம். நேற்று ஆட்டி வச்ச மாவுங்க இன்றைக்கி தான் புளிச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி இட்லி ஊற்ற போகிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இட்லி ரெடி ஆகிடுச்சு, நல்லா சாஃப்டாக அமைதியா. இவரை எடுக்கணுமா? என்னப்பா இங்கே வா. இட்லி ரெடி ஆகிடுச்சு. அவர் ரொம்ப பசியில் வெயிட்டிங்கில் இருக்கார். என்னப்பா, எத்தனை இட்லி சாப்பிடுவீங்கப்பா? 4. சொப்போ, அதிசயம். சாப்பிட்டா அதிசயம் தான். ஓகே கைஸ், இது ரேஷன் அரிசியில் ஆட்டின மாவு தான். நெக்ஸ்ட் டைம் ஆட்டும் போது மிக்சிங் நான் சொல்கிறேன். ஓகேப்பா ஓகேப்பா ஓகே ஷூர். ஹாய். நைட் இப்போ 9 o'clock ஆக போகுது. கொஞ்சமாக காற்று நல்லா அடிக்குது, காற்று இருக்குது அண்டு மழையும் பெய்யுது. பயங்கரமாக குளிருது. இது அங்கே இருக்கிற ஒரு ஹோட்டல் கம் ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன். பளிச்சுன்னு தெரியுறாங்க. காற்று பாருங்க. இன்னைக்குன்னு சொல்லலை, கம்மிங்க ஒரு 4-5 நாளாகவே பயங்கரமாக குளிருது. கையெல்லாம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுது. தண்ணிக்குள்ளே வச்சுருந்தோன்னா, ஒரு ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி எடுத்தோன்னா எப்படி இதாகும் அந்த மாதிரி ஆகுது. க்ளவுஸ் எல்லாம் நான் வாங்கி வச்சுட்டேன், அந்தளவுக்கு ஆகிடுச்சு.
பார்க்கலாம் இன்னும் போக போக எப்படியெல்லாம் கிளைமேட் மாறுதுன்னு. ஓகே கைஸ், குட் நைட். நல்லா காற்றடிக்குது. குட் நைட், டேக் கேர், பாய். நாளைக்கு பார்க்கலாம்.